வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் செமையா இருக்கேன். கியா தரப்புல இருந்து 2021ல கியா காரன்ஸ் காரை அன்வீல் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதோட வேரியண்ட் மற்றும் பிரைஸை அன்வீல் பண்ணியிருக்காங்க. வேரியண்ட் வைஸ் பிரைஸை ஷார்ட்டா பார்க்கலாம் வாங்க. வெல்கம் டு பின்ஸ் மோட்டர் தமிழ் சேனல். பட்ஜெட் எம்பிவினாலே நமக்கு இருந்த ஒரே ஆப்ஷன் மாருதியோட எர்டிகா தான். அதை மொத்தமாக காலி பண்ற மாதிரி தான் ஒரு பிரைஸ் பாயிண்ட்ல வந்திருக்காங்க கியா. 5 வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. 1.5 லிட்டர் பெட்ரோல், 1.4 லிட்டர் டர்போ பெட்ரோல் மற்றும் 1.5 லிட்டர் டீசல்னு 3 என்ஜின் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க வேரியன்ட் வைஸ் பிரைஸை பார்க்கலாம். பேஸ் மாடலான பிரீமியம் 1.5 லிட்டர் நார்மல் பெட்ரோல் என்ஜின் உங்களுக்கு ₹8.99 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல கிடைக்குது. இதோட 1.4 லிட்டர் டர்போ பெட்ரோல் என்ஜின் மற்றும் 1.5 லிட்டர் டீசல் என்ஜின் ரெண்டுமே உங்களுக்கு $10.99 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல வருது. வேரியன்ட் வைஸ் ஃபியூச்சர் மற்றும் வேல்யூ ஃபார் மணி வேரியன்ட் எதுன்னு தெரிஞ்சுக்க செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மட்டும்தான். அடுத்ததா பிரஸ்டீஜ் வேரியன்ட். இதோட 1.5 லிட்டர் நார்மல் பெட்ரோல் என்ஜின் உங்களுக்கு $9.99 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்லையும், 1.4 லிட்டர் டர்போ மற்றும் 1.5 லிட்டர் டீசல் உங்களுக்கு ₹11.99 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்லையும் வருது. மிட் வேரியண்டான பிரஸ்டீஜ் பிளஸ்ல நார்மல் பெட்ரோல் என்ஜின் கிடையாது. 1.4 லிட்டர் டர்போ பெட்ரோல் மற்றும் 1.5 லிட்டர் டீசல் உங்களுக்கு $13.49 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல வருது. பிரஸ்டீஜ் பிளஸ் உங்களுக்கு 7 ஸ்பீட் டிசிடி ஆட்டோமேட்டிக் கியர் ஆப்ஷன்லையும் வருது. இது 1.4 லிட்டர் டர்போ பெட்ரோல் என்ஜின்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. இதோட எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் ₹14.59 lakhs எக்ஸ்ஷோரூம். ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பிரஸ்டீஜ் பிளஸ் வேரியன்ட் வேற உங்க பட்ஜெட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த வேரியண்டான லக்ஸரி வேரியன்ட் மேனுவல் கியர் பாக்ஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. இதோட 1.4 லிட்டர் டர்போ பெட்ரோல் மற்றும் 1.5 லிட்டர் டீசல் உங்களுக்கு $14.99 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல வருது. இந்த வேரியன்ட்லயும் நார்மல் பெட்ரோல் என்ஜின் அவைலபிளா கிடையாது. டாப் வேரியண்டான லக்ஸரி பிளஸ் வேரியன்ட் 1.4 லிட்டர் டர்போ மற்றும் 1.5 லிட்டர் டீசல் என்ஜின்ல மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதோட மேனுவல் உங்களுக்கு ₹16.19 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்லையும், 7 ஸ்பீட் டுயல் கிளச் ஆட்டோமேட்டிக் $16.99 lakhs எக்ஸ்ஷோரூம்ங்கிற பிரைஸ் பாயிண்ட்லையும் வருது. டீசல் ஆட்டோமேட்டிக் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க லக்ஸரி பிளஸ் வேரியன்ட் தான் எடுக்கணும். ஏன்னா இந்த ஒரு வேரியன்ட்ல மட்டும்தான் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் அவைலபிளா இருக்கு டீசலை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு பிரைஸ் பாயிண்ட நீங்க எப்படி பாக்குறீங்க? மாருதி எர்டிகா மற்றும் XL6க்கு கியா காரன்ஸ் ஒரு செம காம்படிஷனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, இல்லாட்டி டிஸ்லைக் பண்ணுங்க. பாசிட்டிவோ நெகட்டிவோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு செம்மையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until bye from உங்கள் பின்.